ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர் பக்கம் இது மாதிரி சின்ன சின்ன மலைகள் இருக்கா? குன்று சின்ன மலை, குறுமலை இது மாதிரி எதுனா இருக்கா? ஏரிங்க பக்கத்தில் நல்லபடியாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் என்னோடய விவசாயம். அதாவது இயற்கை முறையில் விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். அது முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். இப்போ தான் பாருங்கள் நல்லா இருக்கான்னு. ஆனால் செம்மையாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா பனி பெஞ்சிக்கிட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒவ்வொரு இலத்தலையிலையும் பனி தண்ணி நிற்கும். நுனியில் காற்று அப்படியே பனி காற்று அடிக்கும். செம்மையாக இருக்கும் சீனரிஸ் பார்க்க. நம்ம டவுனில் படிச்சுட்டு டவுனில் வேலை பார்த்துருந்தா கூட எனக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிருக்காது.